அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஆயுர்வேதிக் சம்மந்தப்பட்டது. அது எதுக்குன்னா, இப்போ இருக்கிற கிளைமேட்க்கு வந்து ரொம்ப சளி, அப்புறமா வந்து தொண்டை கரகரப்பு, காஃப் அந்த மாதிரி இருமல் எல்லாமே இருக்குது. ஸோ அதை தீர்க்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்ல போகிறேன். ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து 7 பெப்பர் இல்லைன்னா 5 பெப்பர் போட்டுக்கோங்க அதில் வெத்தலையே. அதுக்கடுத்தது 1/4 டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது ஒரு 2 லவங்கம் அதில் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது கொஞ்சோண்டு வந்து பனக்கல்கண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பெரிய கல் அளவுக்கு கல்லுப்பு போட்டு அதை நல்லா மடித்து நல்லா மென்று சாப்பிட்டிங்கன்னா அதோட சாறு வந்து உங்களுக்கு உள்ளே இறங்க இறங்க உங்களுக்கு வந்து சளி இது தொடர்ந்து நீங்கள் வந்து 3 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படிப்பட்ட சளி இருந்தாலும் சீக்கிரம் வந்து க்யூர் ஆயிரும். இது நான் வந்து பெரியவங்களுக்கு சொல்கிறது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.